ඔබේ වචනේ වෙනස් විය යුතුයි ඔබේ හැදෙයිල්ල අනුව. உங்களுடைய வார்த்தை மாற வேண்டும் உங்களுடைய விசுவாசத்திற்கு ஏற்றபடி. එවිට ඔබ බලනවා මැරිච්ච මිනිස්සයව නිදාගෙන ඉන්නවා වගේ. அப்பொழுது நீங்க பாப்பீங்க மரித்த மனிதனை தூங்கி கொண்டிருக்கிற நித்திரையா இருக்கிறார் என்று சொல்லி. එවිට ඔබ බලයි ඉස්සරහා එන කාලේ සාගත කාලයක් වුණත් මට අවුලක් නැහැ මං කාලා බිලා මං සතුටින් ඉදී මාව පෝෂණය කරන දෙවියන් වහන්සේ මා සමග. நீங்க முன்னாடி வருகிறதான பஞ்ச காலத்திலே நீங்க யோசிக்க மாட்டீங்க பயப்பட மாட்டீங்க அந்த பஞ்ச காலத்தில் நான் திருப்தியை நான் சாப்பிட்டு நான் சந்தோஷமா இருப்பேன் என்று நீங்க சொல்லுவீங்க. ඔබේ හැදෙයිල්ල ඔබේ වචනයෙන් ප්‍රකාශ වෙයි. உங்களுடைய விசுவாசம் வார்த்தையினால் அது வெளிப்படும். හලෙලූයා. ஹalleluya. අයියෝ මට මෙම වෙයිද? ஐயோ எனக்கு இப்படி ஆகுமோ? මෙම වෙයිද? இப்படி ஆகுமோ? මෙම වෙයිද? இப்படி ஆயிரமோ? අන්තිමට ඕමයි වෙන්නේ. கடைசி அப்படியே தான் ஆகும். ඇයි? ஏன்? ඔබ බය වුණේ ඒකට. நீங்க பயந்தது அந்த காரியத்துக்கு. ඔබ තුල තිබෙන ආශිර්වාද එළියට යයි. உங்களுக்கு இருக்கிறதான ஆசீர்வாதம் வெளியே போகும். ඒකේ නැති වෙන්න හේතුව ඔබේ බය. அதற்கு காரணம் உங்களுக்கு இருக்கிறதான பயம். බය තියෙන තැන හැදෙයිල්ල ක්‍රියා කරන්නේ නැහැ. பயம் இருக்கிற இடத்துல விசுவாசம் கிரியை செய்யாது. ඒ කියනවාට හැදෙilla නැහැ. அதற்கு காரணம் உங்களுக்கு விசுவாசம் இல்ல. ඔබ නිකම් මේ හැදෙයිල්ල නැති කෙනෙක් වෙන්න එපා. நீங்க சும்மா விசுவாசம் இல்லாதவர்களா இருக்க வேண்டாம். ඔය සමහර ඔබ නිකන් අර සෝබනේට ඔබ හැදෙලිවන්තයෙක් වෙන්න එපා. சில நேரங்களில் நீங்க வெளிப்படையா காண்பிக்கிறதுக்காக விசுவாசமா இருக்காதீங்க. ඒ හැදෙයිල්ල කවදාවත් ක්‍රියා කරන්නේ නැහැ. அந்த விசுவாசம் ஒரு நாளும் கிரியை செய்யாது. ඔබේ හැදෙයිල්ල හරි හැදෙයිල්ල ක්‍රියා කරන්නේ වචනයෙන්. உங்களுடைய விசுவாசம் சரியா கிரியை செய்யும் உங்களுடைய வார்த்தையில. හරියට කතා කරන වචන දිහා බලද්දී අපිට තේරෙනවා ඔහු තුල හැදෙilla තිබෙනවද නැද්ද කියන சரியா එක. பேசுகிறதான வார்த்தையின் மூலமா நாங்கள் கண்டுபிடிக்க முடியும் அவர்களுக்குள்ள விசுவாசம் இருக்கா இல்லையா என்று. නිකන් ඔය හැදෙයිල්ල තියනවා කියන මදි. ඔබේ වචනයෙන් ඒක ඔබ ප්‍රකාශ කරන්න. சும்மா விசுவாசம் இருக்குன்னு சொன்னா மட்டும் போதாது அது வார்த்தையினால் நீங்க அறிக்கை செய்யுங்க. Jesus Delivers Ministries. Feel the presence of God.